வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தூர் நெக்ஸ்ட்டு திருமலை வயலில் தாங்க இருக்குது. 1.5 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டிஎச் ரோட்லேருந்து வரும். இது ஒரு பட்டா லேண்டு தாங்க. 25க்கு 60 சைஸில் இருக்குது. 1500 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஏரியா வரும். 50 லேக்ஸ்னு சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 3300 வந்து சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீட், சூப்பர் மார்க்கெட், ஹாஸ்பிட்டாலிட்டி, மெடிக்கல் ஷாப், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் ட்ரைவ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீச் ஆகலாம். நல்ல லொக்கேஷன், ரோடும் போட போகிறாங்க, அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இங்கேருந்து உங்களுக்கு எல்லாமே நியர்பை தான். வெங்கடேஷ் ஸ்கூல், வெங்கடா ஸ்கூல், மங்களம் ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் ட்ரைவ்லேயே ரீச் பண்ணிடலாம். மெட்ரோ ஸ்டேஷன் திரும்ப அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் தான் வரும். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு மெயின்லேயே இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, கால் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் கேஎம் ப்ரொமோட்டர்ஸ் மணி பாரு. இந்த மைண்ட் செல்லுங்க ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோங்க. திரும்ப அம்பத்தூர் ஆடி கழிக்கும் சார் எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். கால் பண்ணுங்கள்.